நீங்கள் ஒரு பிஸியான அம்மாவாக இருந்தால் குயிக்காகவும் ஈஸியாகவும் ஹெல்த்தியான ஒரு ஹோல்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி நிறைய பேர் விரும்பி கேட்ட இந்த சியா சீட்ஸ் புடிங் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்கோ. 2 டேபிள் ஸ்பூன் சியா சீட்ஸ் எடுத்து அதுக்குள்ளே 1/2 கப் க்ரீக் யோகட்டும் போட்டு 1/4 கப் மில்க்கும் விட்டு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 கப் ஃப்ரோசன் பெர்ரிஸ் நான் எடுத்துனேன். நான் ப்ளூபெர்ரிஸும் ராஸ்பெர்ரிஸும் எடுத்து அதை பிளெண்டரில் அடிச்சிட்டு இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட்டுக்கு நீங்கள் விரும்பினா 1 to 2 டீஸ்பூன் ஹனியும் விட்டு மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் செட் ஆகிறதுக்கு வச்சிங்கன்னா சியா புடிங் ரெடி. நீங்கள் ஓவன் ஐட்டம் வைக்கலாம், இல்லாட்டி ஒரு 3 ஹவர்ஸும் செட் பண்ண வச்சுட்டு சர்வ் பண்ணலாம். சும்மா டேஸ்டியான என்னுடைய குட்டீஸுன்ற ஃபேவரேட். செய்தால் அப்படியே பவுல் எல்லாமே எம்டி ஆக்கி தான் தருவினா. ட்ரை பண்ணி பாருங்கோ. பாய்.